ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு சில பல காரணங்களால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான பெங்களூர் ஸ்டைல் ஸ்நாக்ஸ் ரெசிபியோடு வந்திருக்கேன். இதுக்கு ஒரு 3 முட்டையும் 4 ஸ்லைஸ் ப்ரெட்டும் இருந்தால் போதும். சூப்பராக அந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த இந்த ரெசிபியை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸுக்கும் சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். இதோட ஃபுல் ரெசிபியை தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க லிங்க்கை டச் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வேறு என்ன ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணணும்னு சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணலாம்.